இது என்னன்னு பாருங்கள், என்னன்னு தெரியுதா? இது வந்து சென்னாங்குனி, ஐ மீன் வந்துட்டு இறாலேயே குட்டி குட்டி இறா, அந்த இறா தான். ஸோ அவங்க வந்து நல்ல காய வச்சு நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இதை வந்து நான் பாண்டிச்சேரி போனப்போ நான் ரெகுலராக போன இடத்துல வாங்கினா, ஆனால் இது எங்கேயுமே கிடைக்காது அவ்வளோ சீக்கிரம். ட்ரை ஃபிஷ் கூட கிடைக்கும், ஆனால் இது கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காது. தேடி கண்டுபிடிச்சி வாங்கினது. ஸோ நான் ரெகுலராக வாங்கின இடத்துல தான் அதை வாங்கிட்டு இருப்பேன். ஸோ இப்போ வந்து நான் அதை வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். இது வந்து ஓரளவுக்கு அந்த பொன்னிறமாக ஆகிற வரைக்கும், அந்த கோல்டன் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். ஆனால் சிம்மில் வச்சு தான் ஃப்ரை பண்ணணும். ஏன்னா ரொம்ப டீப் ஆச்சுன்னா டேஸ்ட் போயிடும். ஸோ ஃப்ரை பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நான் இதை வந்து வாட்டரில் போட்டிருக்கேன். இதை வாஷ் பண்ணணும். ஸோ இப்போ நான் வந்து குக் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறேன். சென்னாங்குனி இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் இது வந்து கடுகு, வெந்தயம், சோம்பு, சீரகம், தேங்காய், பூண்டு, மஞ்சத்தூள், புளி, ஆனியன், கத்திரிக்காய், முள்ளங்கி, தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், அவரைக்காய். இது மரச்செக்க எண்ணெய். எண்ணெய் கொதிக்கட்டும். எண்ணெய் கொதிச்சிருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம கடுகு, வெந்தயம், சோம்பு, சீரகம், பூண்டு, ஆனியன், சில்லி, ஸோ இப்போ தேங்காய், சீரகம் அரைச்சி வச்சது. ஸோ இப்போ வந்துட்டு ஆனியன் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட போகிறேன். மஞ்சத்தூள், உப்பு, தேவைக்கேற்ற உப்பு. இதில் நான் 3 ஸ்பூன் மிளகாத்தூள் இருக்குது. இது என்ன மசாலானா, கொஞ்சம் தனியா, பட்டை மிளகாய், சீரகம், சோம்பு, மிளகாய் அரைச்ச மசாலா. கட் பண்ண காய்கறிகள், கத்திரிக்காய், அவரைக்காய், முள்ளங்கி. நல்லா கிளறிட்டு கொஞ்ச நேரம் சிம்மில் வைக்கணும். இப்போ கத்திரிக்காய், முள்ளங்கி, அவரைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வாஷ் பண்ணி வச்சுருக்க இந்த சின்னாங்குனி போட போகிறேன். இப்போ நான் கரைச்சி வச்ச புளி ஊற்றிட்டேன். இது சீரகம், தேங்காய் அரைச்சி வச்சது. இப்போ சீரகம், தேங்காய் நல்லா அரைச்சி வச்சது ஊற்றியாச்சு. கொஞ்சம் லைட்டாக வாட்டர். ஸோ ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டோம். இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி போடுறேன் நான். ஸோ கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ட்ரை ப்ரான்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் கறி.